நண்பர்களே, அதிகமாக லோக்கல் ட்ரெயினில் ட்ராவல் பண்ணுறவங்களா நீங்கள் உங்களுக்கு தான் நியூஸ் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. லோக்கல் ட்ரெயினில் வந்து பார்த்திங்கன்னா எல்லோரும் டிக்கெட் எடுக்கிறது கூட்டமாக இருக்குன்னு யூடிஎஸ் ஆப் யூஸ் பண்ணியிருக்கீங்க. இனிமேல் அந்த யூடிஎஸ் ஆப் பார்த்தீங்கன்னா வர மார்ச் 1 ஒர்க் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு ஆல்டர்னேட்டாக ரயில்வே துறை என்ன ஆப் யூஸ் பண்ண சொல்லியிருக்காங்கன்னா ரயில் ஒன் ஆப் யூஸ் பண்ண சொல்லியிருக்காங்க. யூடிஎஸ் ஆப்பில் நிறைய பேர் வேலெட்டில் காசு போட்டு வச்சுருக்கீங்க ஈஸியாக டிக்கெட் எடுக்கலாம்னு. அந்த டிக்கெட்டும் பார்த்தீங்கன்னா இனிமேல் அந்த அமௌண்ட் அப்படியே உங்களுக்கு ரயில் ஒன்னில் வந்து கன்வெர்ட் ஆகிரும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எல்லாம் ரயில் ஒன் யூஸ் பண்ணுங்கள். லோக்கல் ட்ரெயினில் ட்ராவல் பண்ணுறவங்க நண்பருக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.